ஹலோ விவர்ஸ், உங்களுக்கு வாஷிங் மிஷினில் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்கிறத தான் அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் எவ்ரி 15 டேஸ் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்க, இப்படி சாதாரணமாக எப்படி சிம்பிளாக மெயின்டைன் பண்ணுறதை சொல்கிறேன். வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் தண்ணி உள்ளே வரணும், வரப்பையும் நல்லா க்ளீனாக உள்ளே வரணும். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் தண்ணி உள்ளே வர்றதும் நல்லா வரணும், தண்ணி அவுட்லெட்டும் நல்லா வெளியே போகணும். மிஷின் சுத்தமாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்ல லைஃப் கிடைக்கும். எப்போதுமே மிஷினை வந்து நல்லா ட்ரையான ஏரியாவில் வைக்கணும். பக்கத்துலேயே யூஸ் பண்ணுற மாதிரி தண்ணி படுற மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு கவர் போட்டு எப்போதும் நீட்டாக வச்சுக்கணும். ஒரு கவர் போட்டு வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு பாடி திருப்பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ பாருங்கள், வாஷிங் மிஷினை மெயின்டைன் பண்ணுறது ஃபஸ்ட்டு ப்ளக்கை வந்து எடுத்து விட்டுட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினோட பின்னாடி இந்த மாதிரி தான் தண்ணி உள்ளே வரும். இன்லெட் ஓஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து இன்லெட் ஓஸ். இன்லெட் பைப் இன்லெட்டுக்கு உள்ளே தான் இருக்கும். இதில் உள்ளே இருக்கும். நீ என்ன பண்ணணும், தண்ணி வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஸ்லோவாக வரும், சில பேர்த்துக்கு சுத்தமாக வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி இன்லெட் பைப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஆன்டி கிளாக் ஒர்க் சுற்றினீங்கன்னா இந்த இது அப்படியே கழண்டும், டிம் ஆகிடும். நல்லா பாருங்கள், வாஷிங் மிஷினில் இந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணியிருக்காங்க.